हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण प्रभु जी। कृष्ण हरे कृष्ण हरे माता जी வந்துட்டாங்க. हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे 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 राम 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 राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण हरे कृष्णा மாதாஜி வந்துட்டாங்க. हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम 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 राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम श्री कृष्ण சைதன்ய குரு நித்யானந்த கௌரவத்திருந்தார் ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் Krishna Prabhuji, thank you Prabhuji. Wish you the same Prabhuji. हरे कृष्ण कृष्ण माताजी हरे कृष्ण Hare प्रभु Krishna जी Prabhuji. हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता माता जी जी, माता जी नमस्कार। हरे कृष्णा மாதாஜி. हरे कृष्णा कृष्ण माता हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாருக்கும் இந்த ஹாப்பி நியூ இயர் கிருஷ்ணா கான்சியஸோட போகணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம இஸ்கான் மேங்களூர் சார்பா எல்லாரையும் அனைவரையும் நம்ம இந்த ஷார்ட் பாகவத கிளாஸுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹரே Hare கிருஷ்ணா. Krishna Mataji, Pranam हरे Mataji. कृष्ण माता Happy जी Christmas to you, Mataji. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதா जी வாழ்த்துக்களுக்கு தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம கிளாஸ் போயிடலாமா? நான் மங்களாச்சரண் ஆரம்பிச்சிடறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அவத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி.
ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यादशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे हरे कृष्ण कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। எல்லாருக்கும் வணக்கம்। நம்ம இன்னைக்கு நியூ இயர் 2066ல நாம 26ல நம்ம புதிய சாப்டர் ஒன்று பார்க்க போறோம், 5வது சாப்டர். இதுவரையில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? நான் சொல்றேன். அதாவது பாகவதத்தை எழுதின பிறகு வியாசர் ரொம்ப இதுல மனக்கவலையில இருந்தாரு. அந்த சமயத்துல நாரதர் அவருக்கு ஒரு சில அட்வைசஸ் எல்லாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் பழையபடி அதை தொகுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அட்வைஸுகள் தான் நமக்கு ஸ்லோகங்களா முந்தைய சாப்டர்ஸ்ல எல்லாம் வந்தது. அந்த அட்வைஸ் படி அவர் அந்த பகவானுடைய இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறத அவர் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு அட்வைஸ் பண்ணி கொடுத்துட்டு போனார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போன சாப்டர் வரையிலும் நாரதோட தோற்றம் வரையிலும் தான் பார்த்தோம். இந்த சாப்டர்ல நம்ம அவருடைய அட்வைஸ் நீங்க சொல்ற மாதிரி அவரோட உபதேசங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சாப்டர் வியாசருக்கு ஸ்ரீமத் பாகவதத்தின் மீதான நாரதரின் உபதேசங்கள், என்னென்ன அட்வைஸ் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ நான் ஸ்லோகம் படிச்சிடுறேன், எல்லாருமே அதை ரிப்பீட் பண்ணிடுங்க, அப்புறம் நம்ம விளக்கத்துக்கு போகலாம். சுதவாச்ச அததம் சுகமாசீன உபாசீனம் ப்ருஹச்ரவாஹ தேவஸ்ரீ பிரம்ம விப்ரஸ்ரீ வீணாபாணி ஸ்மயன் இவ. சுதவாச்ச அத தம் சுகமாசீன உபாசீனம் ப்ருஹச்ரவா தேவர்ஷி பிரவிபஸ்விஷம் வீணாபாணிஹ சமயன் இவ. தேங்க்யூ. இப்போ யாராவது மொழிபெயர்ப்பு யாராவது ஒருத்தர் படிங்க. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக தேவர்ஷி நாரதர் வசதியாக ஆசனத்தில் அமர்ந்ததும் பிரம்ம ரிஷியை வியாசதேவரை பார்த்து புன்முறுவலுடன் கூறினார். வேண்டாம் மாதாஜி, வேண்டாம். இதுல என்ன சொல்லிருக்கிறாரு? தேவ ரிஷி நாரதர். தேவ ரிஷின்னு யாரு? தேவர்களுக்கு இடையே மிகச்சிறந்த ரிஷியா இருக்கக்கூடியவர் தேவ ரிஷி. அதனால அவர்கள் நாரதர் தேவ ரிஷி அப்படின்னு இங்க அழைக்கப்படுறார். பிரம்ம ரிஷி அப்படின்னா என்ன? பிராமணர்களுக்கு இடையே, பிராமண வம்சத்துல மிகச்சிறந்த ஒரு ரிஷியா இருக்கக்கூடியவர் பிரம்ம-ரிஷி. அவர் யாரு? வியாசதேவர். அவரை பார்த்து இவர் புன்முறுவலோட இப்ப பேச போறாரு. என்ன பேச போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். படிக்கிறேன் மாதாஜி. அடுத்தது படிக்கலாம் மாதாஜி. இதை நான் சொல்லிடுறேன், அடுத்தது படிங்க. இதுல இப்ப வியாசரோட மனச்சோர்வு நம்ம போன சாப்டர்ல பார்த்தோம். அவருக்கு 4வது சாப்டர்ல ஃபுல்லா அதை தான் நமக்கு விளக்கமா கொடுத்திருந்தாங்க. ஏன் அவருக்கு அந்த சோர்வு வந்தது? யாராச்சும் சொல்ல முடியுமா?
நம்ம போல சாதாரண மனிதர் கிடையாது வியாச பகவான். அவர் ஒரு சக்தி அளிக்கப்பட்ட சக்தி ஆவேச அவதாரம். அப்படி இருக்கும் பொழுதும் அவருக்கு வந்து அதிருப்தி வந்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. புகழுகளை பத்தி பகவானோட பெருமைகளை நிறைய அவரால் சொல்லலங்கிறது தான். மாதாஜி, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. எல்லாரும் சொன்னா புரியல. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானுடைய புகழாரங்களை பத்தி நிறைய சொல்ல, ஏதோ கொஞ்சம் சொல்லியிருக்காரு, நிறைய சொல்லாதனால அவருக்கு அந்த மன அதிருப்தி ஏற்பட்டதுங்க மாதாஜி. ஹரி குட், ஹரி போல். அதாவது பகவானுடைய லீலைகளை பத்தியும் பக்தி தொண்டை பத்தியும் அவர் வந்து விவரமா கொடுக்கல. அவர் வந்து புருஷார்த்தங்களை பத்தி மட்டும்தான் சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நேத்தி மாதாஜி அழகா சொன்னாங்க, கைத்தவ தர்மம் பாகவத தர்மம். நம்ம சித்ரா மாதாஜி அழகா அதை பத்தி விளக்கம் சொன்னாங்க. அதுல வந்து பாகவத தர்மம் வந்து சிறந்தது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு. கைத்தவ தர்மம்னா என்ன? பாகவத தர்மத்துக்கு எதிரானது. அதாவது இந்த பௌதீக விஷயங்கள்ல அவங்க வந்து ஈடுபடுவாங்க. பௌதீக பலன் நோக்கி விஷயங்கள்லயே செய்யக்கூடிய பலன் நோக்கி செயல்ல ஈடுபடுவோம். கரெக்ட். ஆனா அது வந்து செய்யறதுனால நம்ம என்ன செய்வோம்? பிறப்பிறப்பு சுழற்சியில தான் சிக்குவோம். ஆனா பாகவத தர்மத்தை வந்து எது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமானது, நம்ம ஆத்மாவுக்கு தேவையானது. அதை பத்தி அவர் ரொம்ப அதிகமா குறிப்பிடாதனாலதான் அவரோட அதிருப்தி வந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நாரதர் வரப்போறாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே பகவானுடைய கருணையினால அவரோட மனசுல அது தோன்ற ஆரம்பிச்சுட்டு, அது உணர்த்தப்பட்டிருக்கு. பகவான் வந்து அவர் மனசுல தோன்றின எதுக்காக வந்து ஏன் நம்ம வந்து நிறைவு அடையல அப்படிங்கிறது பகவான் மூலம் அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதே சமயத்துல நாரதரும் அங்க வந்து சேர்ந்தாரு அப்படிங்கறத நேத்தி வரையில் நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தா நம்ம என்ன செய்வோம்? வீட்டுக்கு விருந்தாடி வந்தா நம்ம என்ன செய்வோம்? இடம் கொடுப்போம், உட்காருங்கன்னு சொல்லி செய்வோம் இல்லையா? வரவேற்போம் இல்லையா? அதே போலதான் நான் இங்க வந்து வியாச பகவான் என்ன செய்யறாரு? நாரதரை வரவேற்கிறாரு. வரவேற்று அவருக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு ஆசனத்தை கொடுத்து அதுல வந்து அமர சொல்றாரு. அமர சொல்லி அவரை வழிபாடும் பண்றாரு. எந்த அளவுக்கு அவரை வந்து மதிக்கிறாரு அப்படின்னா, பிரம்மதேவருக்கு ஈக்குவலா அவரை வந்து மரியாதை கொடுத்து வரவேற்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஏன் வந்து நாரதர் வந்து இவர் வந்து சக்தி ஆவேச அவதாரம், அவரு பிரம்மரோட பையன். அப்படி இருக்கும் பொழுதும் அவரை எதுக்காக வழிபட்டாரு அப்படின்னா, பகவான்கிட்ட இருந்து நேரடியா சீடரா இருந்தது யாரு அப்படின்னா நம்ம பிரம்மாவுக்கு வந்து வேதங்கள் எல்லாம் உரைச்சது கிருஷ்ணர். அவர்கிட்ட இருந்து யாருக்கு வந்தது? அடுத்தது நாரதருக்கு வந்தது. இப்ப மிகச்சிறந்த ஒரு சீட பரம்பரை வழியா இது வருது. அந்த நாமளும் என்ன செய்யணும்? ஒரு சீட பரம்பரை வழியா நம்ம வந்து இந்த பாகவதங்கள் எல்லாம் கேட்டறியணும் அப்படிங்கறத இங்க நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நாரதர் வந்து என்ன செய்யறாரு? புன்முறுவலோட இங்க பேச ஆரம்பிக்கிறாரு. இதே போன்ற ஒரு நிலை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். எங்க பார்த்தோம்? யாராவது சொல்ல முடியுமா? என்ன மாதாஜி? என்ன மாதாஜி? நாரதர் வந்து நாரதர் வந்து வியாசரை பார்த்து புன்முறுவலோட இப்ப பேச போறாரு. இதே நிலை ஒரு தடவை ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். எங்க பார்த்தோம்? நாரதரா மாதாஜி? பகவானா மாதாஜி? இப்ப வந்து புன்முறுவலோட பேச ஆரம்பிக்கிறாரு நாரதர். ஏன் அவருக்கு புன்முறுவல் வந்தது? இதே நிலை வந்து எங்க பார்த்தோம்னா நம்ம பகவத்கீதையில நம்ம பார்த்தோம். அர்ஜுனனுக்கு குழப்பம் ஏற்பட்டப்ப கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு? ஆமா, அந்த இடத்துல அவரும் வந்து புன்முறுவல் பூத்துதான் வந்து பேசுவாரு அர்ஜுனன்ட்ட. எதுக்காக உனக்கு இந்த களங்கம் வந்தது அப்படின்னு எல்லாம் பேசுவார் இல்லையா? அப்போ வந்து இங்கேயும் அதே போலதான் இவரோட அதிருப்திக்கான காரணம் வந்து நாரதருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவர் வந்து புன்முறுவலோட பேச போறாரு அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஜீவராசிகள், அதாவது உலகத்துல இருக்க ஜீவராசிகளுக்கெல்லாம் எது முக்கியமானது அப்படின்னா பகவானுடைய பக்தி தொண்டிற்கு பற்றிய மெய்ஞானம். அந்த மெய்ஞானத்தை பத்தி இவர் வந்து குறைபாடு, இவர் அதுல செய்யறதுல குறைபாடு இருக்கிறதுனாலதான் வந்து என்னாச்சு இந்த அதிருப்தி வந்தது அப்படிங்கிறது நாரதருக்கு புரியுது. அதோட கூடவே நாரதரோட அக்கறை, எவ்வளவு அக்கறை வந்து இவர்கிட்ட நம்ம வியாசர் மேல வச்சிருக்காரு அப்படிங்கிறதும் நம்ம இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவரு திருலோக சஞ்சாரி. யாருக்கெல்லாம் எப்பெல்லாம் அவருக்கு வந்து உதவி, எந்த நேரத்துல யாருக்கு எது தேவையோ அது தெரியும் போதெல்லாம் அவர் என்ன பண்ணுவாரு? அந்த இடத்துல அவர் வந்து தோன்றுவார். தோன்றி என்ன செய்வாரு? அவங்க ஜீவராசிகளோட குறைபாடை வந்து அவர் நீக்குவார் அப்படிங்கறது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நாரதர் அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான
புருஷர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து நம்ம 2வது ஸ்லோகத்துக்கு போகலாம். நாரத உவாச்ச பாராச்சரிய மகாபாக பவத கச்சித் ஆத்மனா பரிதுஷ்யதி சாரீர ஆத்மா மானச ஏவவா. எல்லாரும் சொல்லுங்க. நாரத உவாச்ச பராச்சர்ய கச்சிதாத்மனா பரிதுஷ்யத்தி சாரீர ஆத்மமானச ஏவ ச ஏவவா. தேங்க்யூ. பிரேமா மாதாஜி அந்த மொழிபெயர்ப்பு இந்த மொழிபெயர்ப்பு. பராச்சரரின் புதல்வரான வியாச தேவரிடம் நாரதர் வினவினார். உடல் அல்லது மனமே நான் என்பதிலும் அவற்றை அறிவதே தன்னுணர்வின் நோக்கம் என்பதிலும் நீங்கள் திருப்தி அடைகிறீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. நாரதர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன கேட்கிறாரு வந்து அவர் என்ன அந்த உடலோ அல்லது மனமோ அதுதான் வந்து இப்ப நம்ம வந்து என்ன யாரு அப்படின்னு கேட்டா நம்ம உடலை வச்சுதான் நம்ம அடையாளப்படுத்தி நம்ம சொல்றோம். அதுதான் அவர் கேட்கிறாரு. உடலா அல்லது மனமோ அதை வந்து நீங்க வந்து அப்படி அதுதான் நாம அப்படின்னு நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அதுதான் தன்னுணர்வுக்கான வழியா தன்னுணர்வின் நோக்கமா அப்படின்னு வந்து அதனால நீங்க வந்து திருப்தி அடையிறீங்களா அப்படின்னு வந்து வியாச பகவான் வந்து யார்கிட்ட கேட்கிறாரு, சாரி நாரதர் வந்து வியாசர்கிட்ட கேட்கிறாரு இல்லையா? அதனால உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டதுதான். அதாவது என்ன சொல்றாரு, வியாசருக்கு ஏற்பட்ட அதிருப்திக்கு காரணம் தான் இங்க மறைமுகமா அவர் வந்து சுட்டி காட்டுறாரு. எதுக்காக உங்களுக்கு அந்த அதிருப்தி வந்தது அப்படின்ட்டு. அவர் எப்படிப்பட்ட வம்சத்துல வந்தாரு? அவருடைய தந்தை யாரு? பராசரர். பராசரர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு முனிவர். அவருடைய தாய் யாரு? சத்தியவதி. சத்தியவதி. மீனவ பெண்ணா இருக்கு. கரெக்ட், சத்தியவதி. சத்தியவதிக்கும் பராசரருக்கும் அவர் வந்து பிறந்தவர். இவரும் சக்தி அளிக்கப்பட்ட ஒரு இலக்கிய அவதாரமா வியாசர் வந்து தோன்றுகிறாரு. இப்படி வேதங்களை தொகுத்து வழங்கக்கூடிய மிகச்சிறந்த ஞானி இவரு. இவ்வளவும் செஞ்சிருக்காரு. 4 வேதங்களை தொகுத்தாரு, இதிகாசங்களை தொகுத்தாரு, 18 புராணங்களை எழுதியிருக்கிறாரு. அவருடைய வம்சம் வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு வம்சத்துல வந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட இவருக்கு வந்து ஏன் அதிருப்தி வந்தது அப்படிங்கிற நிலைய இங்க வந்து உணர்த்துறாரு. இப்ப நம்ம வந்து பகவத்கீதை 6th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கிறோம். அஷ்டாங்க யோகம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த யோகத்துல வந்து வெற்றி அடையாத யோகியோட நிலை என்ன அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட கேட்பாரு. அப்ப பகவான் என்ன செய்வாரு, என்ன சொல்லுவாரு, யாராவது சொல்ல முடியுமா? அதாவது நீ யோகத்துல பாதியில விட்டுட்டா திரும்பவும் வந்து ஒரு ஆன்மீக குடும்பத்துல பிறப்ப. ஆக நம்ம என்ன செய்யறோமோ இந்த இதுல வந்து அது அடுத்த பிறவியில செல்வந்தர் குடும்பத்துல பிறக்கலாம், அல்லது ஒரு நல்ல ஒரு அது மேலான ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டா ஆன்மீக குடும்பத்திலேயே பிறந்து நம்ம அதை தொடரலாம் அப்படின்னு சொல்லுவார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மிகச்சிறந்த ஒரு செல்வந்தர் குடும்பத்திலேயோ இல்ல அறிவில் சிறந்த ஆன்மீக குடும்பத்திலேயோ அவங்க வந்து பிறவி எடுத்து என்ன செய்வாங்க, அந்த பிறவியில வந்து எதை விட்டாங்களோ அந்த யோகத்தை வந்து மறுபடியும் பக்தி யோகத்தை வந்து இந்த பிறவியில வந்து கடைபிடிப்பாங்க, தொடருவாங்க அப்படின்னு பகவான் வந்து சொல்லுவார் இல்லையா? இப்ப ஆனா இங்க வந்து வியாச பகவான் வந்து ஒரு அஷ்டாங்க யோகி எல்லாம் கிடையாது. அவர் வந்து பகவானுடைய ஒரு அவதாரம். அப்படிப்பட்ட ஒரு அவதாரம் அவரு. அந்த மாதிரி ஒரு அவதாரம் வம்சாவளி சிறந்தத்துல வந்து பிறந்திருக்கிறாரு. தந்தையும் மிகச்சிறந்த ஒரு முனிவரா இருக்கிறாரு. இந்த நேரத்துலதான் பிறப்பெடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் முடிவு போட்டார். பராசர முனிவர் சாதாரணமா வந்துட்டு இருக்கும் போது அந்த நேரம் காலம், நேத்தி கூட மாதாஜி சொன்னாங்க நேரங்காலம் வந்து எவ்வளவு முக்கியமானதுன்னு. அந்த நேரம் காலம் வரும்பொழுது அவருக்கு வந்து இந்த நேரத்துல அந்த குழந்தை பிறந்ததுன்னா மிகச்சிறந்த குழந்தை பிறந்து உலகத்துக்கே மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுதான் அவர் என்ன செய்யறாரு, சத்தியவதியோட சேர்ந்து அங்க வந்து வியாசரோட பிறப்பு நடந்தது. அப்படி வந்து ஒரு சிறந்த நேரத்துல அவர் பிறந்தாரு. அந்த மாதிரி ஒரு பிறப்புல பிறந்தவர். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த வியாசருக்கு நம்ம போட சாதாரண மனிதர், நாமெல்லாம் ரொம்ப அற்பத்திலயும் அற்பம். அப்படிப்பட்ட அற்பர்கள் இருக்க நம்மெல்லாம் வந்து என்ன செய்வோம், உடலையும் மனசையும் அடையாளப்படுத்தி ஆன்மாவோட ஒப்பிட்டுதான் நம்மெல்லாம் இருப்போம். அந்த நிலை வந்து அவருக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து இங்க நாரதர் வந்து உணர்த்த போறாரு. என்ன சொல்றாரு, ஆத்மாவோட உண்மையான சொரூபம் என்ன? நம்ம எல்லாருக்கும் தெரியும். உண்மையான சொரூபம் நிலை என்ன? கட் பண்ண முடியாதது, உருட்ட முடியாதது, நீரில் நினையாதது, இப்படி நிறைய
அது வந்து ஆத்மாவோட நிலை. ஓகே, முக்குணங்களால் நம்ம பகவானுடைய சொருவம் தான், கிருஷ்ணனுடைய முக்குணங்களால் சொருவம் பாதிக்கப்பட்டது தான். மாதாஜி. குடும்பத்தோட உண்மையான இது என்ன, வேலை என்ன? பகவானுக்கு தொண்டு செய்வதுதான், சேவை செய்வது. பகவானுக்கு தொண்டு செய்தல். நாமெல்லாம் அவருடைய பார்ட் அண்ட் பார்சல். அவருக்கு தொண்டு செய்யறது தான் நம்மளுடைய உண்மையான சொரூபம். அந்த சேவையில தான் நம்ம எல்லாருமே ஈடுபடணும். அதை விட்டுட்டு நாம என்ன பண்றோம், நம்ம இந்த உடலோட நம்மளை சம்பந்தப்படுத்திக்கிட்டு பலன் கருது செயல்கள் எல்லாம் நம்ம ஈடுபடுறோம். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுல என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கறதுலதான் நம்ம வந்து ஈடுபடுறோம். அது வந்து என்னத்துல கொடுத்திருக்காங்க, வேதங்கள்ல கொடுத்திருக்காங்க தான். தர்ம அர்த்த காம மோட்ச அந்த 4 புருஷார்த்தங்களை வந்து எழுதிட்டாரு வியாச பகவான். அதுக்கு போய் அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்க கூடாது அப்படின்னு இங்க வந்து நாரதர் உணர்த்துறாரு. ஏன் முக்கியத்துவம்? ஏன்னா வேதங்கள்லயே சொல்லப்பட்டிருக்கு, அதை நான் கடைபிடிச்சா என்ன அப்படின்னு எல்லாருமே அந்த கேள்வியை நம்ம வந்து கேட்போம் இல்லையா, அந்த எல்லார்கிட்டையும். அந்த மாதிரி நிலையில நாம வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்த அளவுக்கு பகவானுடைய லீலைகளுக்கும் பகவானுடைய செயல்களுக்கும் அவருடைய வழிபாட்டுக்கும் நாம வந்து முக்கியத்துவம் கொடுக்காததான் காரணம் அப்படிங்கிறத இங்க வந்து நாரதர் வந்து இங்க உணர்த்துறாரு வியாசருக்கு. அடுத்தது வந்து என்ன சொல்றது, இது எல்லாமே எதுக்காக நிகழ்ந்தது அப்படின்னா, இதுவும் ஒரு பகவானுடைய திட்டம் தான். இது வந்து இந்த மாதிரி அவர் திட்டப்படுத்தலைன்னா அவரு வந்து அவர் மனசுல வந்து இத பாகவதத்தை எழுதணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்திருக்காது இல்லையா. எல்லாமே பகவானுடைய நம்ம அவரு வந்து ஒரு மிகச்சிறந்த ஞானி. அவருக்கே குழப்பம் வருதுன்னா காரணம் பகவானுடைய திட்டம். அன்னைக்கு ராதிகா மாதாஜி சொன்னாங்க இல்லையா, ஒரு உதாரணம் சொன்னாங்க. கிளி கூண்டு அந்த கிளியை கொடுத்து பாதுகாத்து வச்சுக்கோன்னா நம்ம என்ன செய்வோம், கிளிக்கு தேவையான பாலும் பழமும் கொடுத்து அதை போஷிக்கணும். ஆனா அதை விட்டுட்டு நம்ம வந்து என்ன செய்யறோம், அந்த கூண்டை பளபளன்னு தொடச்சி வச்சுட்டு பத்திரமா நல்லா கூண்டை அழகா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றது மாதிரிதான் நம்ம ஆன்மாவுக்கு எது சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷம் கிடைக்கிறதுல நம்ம வந்து ஈடுபடாம நமக்கு எதை செஞ்சா சந்தோஷம் கிடைக்கும் நம்ம ஆன்மாவுக்கு? நம்மளுடைய ஆன்மாவுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது பகவானுடைய பகவானுக்கு தொண்டு செய்யறது, நாமத்தை சொல்றதுனால பகவானுக்கு தொண்டு செய்யறது, பகவான் நோக்கி நம்ம பிரார்த்தனை பண்றது, பக்தி தொண்டு செய்யறதுனால ஆன்மாக்கு திருப்தி கிடைக்கும். கரெக்ட். இப்ப பக்தி தொண்டு செஞ்சு பகவானை சென்றடைகிறது தான் ஒரு ஆன்மாவுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கு நம்ம வந்து ஹரிநாமத்தை வந்து இடைவிடாம உச்சரிச்சுட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நமக்கு வந்து அதுல ஈடுபாடு அதிகமா வரும். நம்ம பாட்டுக்கு ஹரிநாமத்தையே சொல்லாம நான் பக்தி தொண்டு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில ஒரு வேளை பூஜை பண்ணிட்டு நம்ம விட்டுட்டோம்னா அது நமக்கு வந்து ஆன்மா வந்து அதுல சுத்த முடியாது. எப்போ வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம வந்து அதிகமா உச்சரிக்கிறோமோ அப்போ வந்து நம்ம ஆன்மா வந்து என்ன படுது அப்படின்னா அதுக்கான உணவு கிடைக்குது அப்படின்னு நமக்கு வந்து குருமார்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட நம்ம வந்து ஆன்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செயல்கள்ல ஈடுபடாம இந்த பௌதிக வாழ்வு இந்த உடலுக்கு தேவையான விஷயங்கள்ல எல்லாம் வந்து விஷயங்களை 4 இந்த புருஷார்த்தங்களை பத்தி நீங்க எழுதியிருக்கீங்க, அதுதான் உங்களுடைய அதிருப்திக்கான காரணம் அப்படின்னு வந்து வியாசர்ட்ட வந்து எடுத்துரைக்கிறாரு. இன்னும் இதுக்கு அடுத்த வரக்கூடிய பதங்கள்ல பார்த்தா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாரு. நாரதர் வந்து எவ்வளவு தூரம் எடுத்துரைக்கிறாருங்கிறத அடுத்தடுத்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். இதுவரையில யாருக்காவது ஏதாவது டைட்ஸ் இருந்தா கேளுங்க, நான் அதுக்குள்ள வந்து சொல்லிடுறேன். வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய. ஸ்ரீல பிரபாத கி ஜெய. நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹாப்பி நியூ இயர் மாதாஜி. ஹாப்பி நியூ இயர் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் மாதாஜி. எல்லா பிரபுஜி, எல்லா மாதாஜி, எல்லா குருஜி எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த வேதங்கள்ல வந்து பகவானை மையமா வச்சு அந்த கருத்துக்கள் இல்லையா மாதாஜி? இருக்கு, இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. அதாவது அவர் அது வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பூர்வாங்கம்னு இருக்கும். அந்த பூர்வாங்க பகுதியெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா
நமக்கு வந்து இந்த பௌதிக வாழ்வுக்கு தேவையான விஷயங்கள் தான். அதாவது தர்மர்த்த காம மோட்ச. நம்ம எப்படிலாம் தர்மப்படி வாழணும், நம்ம வந்து பொருள் சம்பாதிக்கிற முறைகள், அப்புறம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது. அன்னைக்கு நான் 4 வேதங்களை பத்தி லைட்டா ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த வேதங்கள்ல இல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த எல்லா விஷயங்களும் நம்ம இந்த பௌதிக வாழ்வுக்கு தேவையானது, ஆன்மீக வாழ்வுக்கு தேவையானது அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. பின்னாடி வந்து வரும் அந்த உபாசனா காண்டா அப்படின்னு பின்னாடி வரக்கூடிய அந்த வேதங்கள்ல பார்த்தீங்கன்னா பகவானுடைய விஷயங்கள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஆனா நாம என்ன செய்வோம், நமக்கு தேவையானதை மட்டும்தான் நம்ம எடுப்போம். நம்மளுடைய நோக்கமே அப்படிதான் இருக்கும். பாத்தீங்கன்னா நமக்கு எது நமக்கு அதுக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அடுத்ததை நம்ம கைவிட்டுருவோம் இல்லையா? அதே போலதான் வேதங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் வந்து இந்த பௌதிக வாழ்வுக்கு தேவையான விஷயங்கள் அங்க சொல்லப்பட்டிருக்கு. நாம அதை பெருசா எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா பகவானை பற்றிய விஷயங்களை நம்ம கைவிட்டுடுறோம். அதுக்கு வந்து அவர் முக்கியத்துவம் அதிகமா கொடுக்கல அப்படிங்கறது தான் இதுல வந்து அவர் உணர்த்தி இருக்கிறார் பிரபு. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அப்போ ஆன்மீக வாழ்வை பத்தியும் வேதங்கள்ல இருக்கு, பட் ரெண்டு கனெக்ட் ஆகல. இருக்கு, கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஆனா அது வந்து மக்கள் வந்து அதிகமா அதுல வந்து ஈடுபாடு இல்லை. ஏன்னா அதுல வந்து இந்த பகவானுடைய லீலைகள் தானே நமக்கு வந்து ருசிகரமான இருக்கும். பார்க்கறது வந்து அட்ராக்டிவ் எது லீலைகள் தான். அதுக்காக தான் பகவான் இங்க இறங்கி வந்து லீலைகள் செய்யறாரு. இல்லாட்டி அவரு அங்க இருந்தபடியே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். உலகத்துல இருந்தபடியே இங்க வந்து அவர் ஈடுபடுறாருன்னா நம்மள அட்ராக்ட் பண்றதுக்காக தான் ஒரு லீலைகள் புரிகிறாரு. அது எல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து வேதங்கள்ல சொல்லப்படல அப்படிங்கிறது தான் இங்க குற்றச்சாட்டா அவர் வந்து சொல்ல போறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பௌதிக உலகத்துல இருக்கிறவங்க முக்குணங்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பகவான் கிட்ட போற வழியை வந்து மறந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து அவருக்கு தூரதிருஷ்டி பார்வையில் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் மாதாஜி. வியாசருக்கு இந்த மக்களுக்கு எப்படி சொன்னா புரியும், எதை எப்படி செஞ்சா புரிஞ்சுக்குவாங்க, இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியே வரணும். அவங்க கலியுக மக்கள் வந்து அறியாமையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு எடுத்து சொல்லணும், எதை சொன்னா அவங்க ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வேதங்களை எல்லாராலையும் படிக்க முடியாது இல்லையா? நமக்கெல்லாம் சான்ஸ்கிரிட் நாலேஜ் எல்லாம் கிடையாது. இப்ப இருக்க பிராமணர்களுக்கும் அதை எடுத்து சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு அதிகமான திறமைகள்லாம் இல்லாத காரணத்தினாலதான் நமக்கு வந்து ஈஸியா பண்றது, ஈஸி பண்ணி கொடுக்குறாரு நமக்கு. அதுதான் வந்து நமக்கு பாகவதம் மூலமா நம்ம படிக்கிறோம், பகவானுடைய லீலைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து புரிய வருது. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது யாருக்காவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது இகப்பர வாழ்க்கைக்குரிய எல்லா விஷயமே இருக்கு வேதங்கள்ல. ஆனா முதல்ல வந்து தர்ம அர்த்த காமம், இந்த இக வாழ்வுக்கு வேண்டிய வந்து என்ன நீ செய்யணும், எப்படி கடமை ஆத்தணும், ஆசை, அப்புறம் பொருளாதாரத்தை இது பண்ணி நல்லா வாழணும். வாழ்ந்த பிறகு மோட்சம் பற்றி 4வதா சொல்லியிருக்காரு மாதாஜி. ஆன்மீகத்தை பத்தியும் இருக்குது அதுல. ஆமா. அடுத்து அதுக்கு நமக்கு வந்து பொறுமை இருக்கிறது இல்ல. நம்ம இதை மட்டும் நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்கிறோம். ஏன்னா இந்த 3 குணங்களுக்கு அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியறதுதான் நமக்கு வந்து பெரிய விஷயமா இருக்கு. பகவான் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியல, ஏன் புலப்படல? அவரு வந்து யோக மாயையில இருக்கிறார், நம்ம மகா மாயையில சிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு அது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு கடவுளை வணங்கணுங்கும் பொழுது யாருக்குமே ஒரு அட்ராக்ஷன் வர்றதில்லை. அப்ப இந்த பகவான் இறங்கி வந்து செய்யக்கூடிய அந்த லீலைகள்லாம் நம்ம படிக்கும் போதோ அதை காதால கேட்கும் பொழுதோ, நேத்தி மாதாஜி சொன்னாங்கல்ல காதால நம்ம பாக்குறோம் அப்படின்னுட்டு, அது மாதிரி நம்ம காதால நம்ம பாக்குறோம். அந்த பாகவதத்துல படிக்கும் பொழுது பகவான் பட்டு பீதாம்பரத்தோட வந்து இறங்கி இருக்கிறான்னு பகவானுடைய அவதார லீலை படிக்கும் பொழுது நம்ம கண் எதிர கிருஷ்ணன் இருக்க மாதிரியே இருக்கும். அதெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் நமக்கு வந்து என்ன செய்யும், அதிகமான ஈடுபாடு அட்ராக்ஷன் வரும். அதைத்தான் வந்து இங்க பாகவதத்துல நமக்கு வந்து வியாசர் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.